ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற மேக்கரை டேம், அதாவது அது அடவிநயனார் டேம்னு சொல்லுவாங்க, அதை பற்றியும் அண்ட் அது பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸ், எருமை சாவடி அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கிற ப்ரைவேட் ஃபால்ஸையும் தான் பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேக்கரை டேம் வந்து தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற செங்கோட்டையிலேருந்து ரொம்பவே கிட்டக்க, செங்கோட்டையிலேருந்து கிட்டத்தட்ட 14 to 15 கிலோமீட்டர்ஸ் வரும். சப்போஸ் நீங்கள் ட்ரெயினில் வரவங்களா இருந்தீங்கன்னா செங்கோட்டை ஸ்டேஷன் தான் உங்களுக்கு நியர்பையாக இருக்கும். தென்காசினாலே நிறைய பேர் வந்து குற்றாலத்தை மட்டுமே தான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வருவாங்க. பட் அதை தாண்டி இங்கே பார்க்க வேண்டிய இடம் எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லா இடமுமே 10 to 15 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஒரு 2 வீலரோ இல்லைனா ஒரு கேப் ஏதாவது புக் பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக எல்லா இடத்தையுமே நீங்கள் கவர் பண்ணலாம். நாங்கள் தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற திருமலை குமாரசுவாமி கோவிலில் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அங்கேயே நியர்பை ஏதாவது பார்க்குற மாதிரி பிளேசஸ் இருக்கான்னு விசாரித்த போது தான் எங்களுக்கு இந்த அடவிநயனார் டேம், இந்த மேக்கரை வடகரை வில்லேஜ்குள்ளே இருக்கிற இந்த டேம் பற்றி தெரிய வந்தது. குமாரசுவாமி கோவிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த டேம் இருக்குதுன்னு தெரிய வந்தது. ஸோ நாங்கள் எந்த விதமான ஐடியாஸுமே இல்லாமல் தான் அங்கே போனோம். பட் போனதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது அது எவ்வளோ ஒரு அழகான ஒரு இடம் அப்படின்றது. கண்டிப்பாக இட்ஸ் அ மஸ்ட் விசிட் பிளேஸ்ன்னு நான் சொல்லுவேன். இந்த வீடியோவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அடிவாரத்துலேயே ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் வயல்வெளி, எங்கே பார்த்தாலும் விவசாய நிலங்கள் தான் இருந்தது. நாங்கள் போகிற நேரத்தில் வேறு யாருமே இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருந்தது. நாங்கள் ரொம்பவே ரசித்தோம் அந்த இடத்த. நாங்கள் இது வரைக்கும் போய் பார்த்து ரசித்த இடங்கள்லேயே இந்த இடம் வந்து என்றைக்குமே எனக்கு நீங்காத இடம் பெற்றிருக்கும் என் மனசில். ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது இந்த இடம் பார்க்கவே. பட் போகிற ரோட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கரடு முரடாக தான் இருந்தது. அதை மட்டும் நீங்கள் போகும்போது கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த ரோடு வந்து விவசாய நிலத்துக்கு நடுவில் இருக்கிறதுனால அடிக்கடி டிராக்டர், அதுக்கப்புறம் இந்த ஹெவி ட்ரக், இந்த மாதிரியான வண்டிகள்லாம் போகிறதுனாலேயே இந்த ரோடு வந்து இந்த மாதிரி அடிக்கடி இதுமாதிரி மோசமாகிடுது அப்படின்னு கேள்விப்பட்டோம். பட் ரோடு மோசமாக இருந்தாலும் 2 சைடும் சூப்பரான இயற்கை காட்சிகள்லாம் பார்த்துட்டு போகும்போது அது நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. இந்த இடம் வந்து இந்த வெஸ்டர்ன் காட்ஸ், இந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அடிவாரத்தில் தான் இந்த விவசாய நிலம்லாம் இருக்கிறதுனாலே பார்க்கவே ரொம்பவே செழுமையாக இருந்தது. இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் கிட்ட தான் நம்மளோட அச்சங்கோயில் இருக்குது. ஸோ கேரளாக்கே நம்ம போயிடலாம் இங்கேருந்து, ரொம்ப கிட்டக்க தான். அச்சங்கோயில் பக்கத்துலேயே கும்பாவுருட்டி ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. அதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம தென்காசி வந்துட்டோம் அப்படின்னா பக்கத்தில் நிறைய இடங்கள் இருக்குது பார்க்க வேண்டியது. ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் அடவிநயனார் டேமோட அந்த ஆர்ச் என்ட்ரன்ஸ் கிட்ட ரீச் ஆக போகிறோம். ஸோ இந்த ஆர்ச்சை கடந்து போனால் நம்ம அந்த அடவிநயனார் டேமோட ஒரு பியூட்டிஃபுல்லான வியூவை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த டேமுக்கு போகிற வழியிலேயே ஒரு சின்ன பார்க் ஒன்று இருக்குது. ஸோ சின்ன பசங்களாம் வந்தாங்கன்னா அங்கே ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த டேம் வந்து ஹனுமன் ஆறு அப்படின்ற ஒரு ஆறுக்கு குறுக்க கட்டப்பட்ட இந்த டேம் தான் இது. ஸோ எப்போல்லாம் அந்த டேமில் நீர் வந்து ஃபுல்லாக நிறைஞ்சு வழியுதோ அப்போ தான் இந்த சைடு வந்து நம்மளை அந்த தண்ணி வழிஞ்சு வரதை நம்மளால் பார்க்க முடியும். நம்ம போன டைமில் அந்த டேம் வந்து ஓவர்ஃப்ளோ ஆகாதனால நம்மளால் அந்த தண்ணியை வரதை பார்க்க முடியல. ஸோ நான் இப்போது சில பிக்சர்ஸ் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றது. இதுதான் அந்த ஹனுமன் ஆறு சொன்னேன் இல்லையா, அதுக்கு குறுக்க தான் அந்த டேம் கட்டியிருக்காங்க. ஸோ இந்த செங்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற எல்லா விவசாய நிலங்களுக்கும் நீர்ப்பாசனம் பண்ணுறதுக்காக தான் இந்த டேம் வந்து கட்டியிருக்காங்க. இந்த டேம் வந்து 1996 ஆரம்பித்து 2002 தான் இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடித்தாங்க. ஸோ இந்த டேமில் இருக்கிற தண்ணி எப்போ ஓவர்ஃப்ளோ ஆகி இந்த பக்கம் வருதோ அப்போ பார்க்கும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு சான்ஸ் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அங்கே போய் பாருங்கள். இந்த டேமில் தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆயிருந்தது அப்படின்னா இங்கேயே நிறைய பேர் குளிக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். பட் இப்போது வந்து அந்தளவுக்கு தண்ணி ஃப்ளோ இல்லாதனால அங்கெல்லாம் கொஞ்சம் பாசம் பிடிச்சிருந்தது. ஸோ அங்கே யாருமே குளிக்கலை. இந்த தண்ணி ஃப்ளோ ஆகி இந்த ஒரு சின்னதாக ஒரு நடப்பாதை மாதிரி ஒரு பிரிட்ஜ் மாதிரி கட்டியிருந்தாங்க இல்லையா, அதுக்கு ஆப்போசிட் சைடில் இந்த பக்கம் இருக்கிற இடத்துல கொஞ்சம் தண்ணி வந்துட்டு இருந்ததுனால அங்கே கொஞ்சம் பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. நம்மளோட கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எல்லா இடத்துலையுமே இயற்கையோட அழகு நம்மளால் ரசிச்சுக்கிட்டே இருக்க முடியுங்க. அவ்வளோ ஒரு அழகான இடம் இது. ஸோ இங்கேருந்து பக்கத்துலேயே எருமை சாவடி ப்ரைவேட் ஃபால்ஸ் இருக்குதுன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். ஸோ அங்கேயும் போகலான்னு நாங்கள் பிளான் பண்ணோம். பக்கத்துலேயே நிறைய ப்ரைவேட் ஃபால்ஸ் இருக்குதுன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். பட் எல்லா ப்ரைவேட் ஃபால்ஸுமே அவங்க வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் போன இடத்துல வந்து பர் ஹெட் 100 rupees சார்ஜ் பண்ணாங்க. அது ரொம்பவே ஜாஸ்தின்னு நான் ஃபீல் பண்ணேன். பட் என்ன தான் அவங்க அவ்வளோ சார்ஜ் பண்ணாலும் நம்மளோட மெயின் அந்த ஓல்டு குற்றாலத்தில் குளிக்கிற அளவுக்கு வேர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஓல்டு குற்றாலமாக இருக்கட்டும், 5 ஃபால்ஸ், இந்த மெயின் ஃபால்ஸ், அந்த அளவுக்கு கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லணும். பட்
ஓகே, பட் அங்கெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்குது, நாங்கள் ப்ரைவேட்டாக நாங்கள் குளிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இங்கெல்லாம் போய் ட்ரை பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க அந்த ப்ரைவேட் ஃபால்ஸ். அந்தளவுக்கு நாங்கள் போன டைமில் கூட்டமே இல்லை. ஸோ கொஞ்சம் தனியாக காலியாக தான் இருந்தது. நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபேமிலியோட, ஒரு குரூப்பாக, ஃப்ரெண்ட்ஸோடலாம் போனீங்கன்னா ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ இந்த ப்ரைவேட் ஃபால்ஸில் நாங்கள் ஒரு ரெஃப்ரெஷிங்கான குளியலை போட்டு அங்கேருந்து கிளம்பினோம். போகிற வழியில் ஒரு மயில் அழகாக ஆடிட்டு இருந்தது. தென்காசியில் நிறைய இடங்களில் நம்மளால் மயில்களை பார்க்க முடியும். ஏன்னா தென்காசியே ஒரு சோலைவனம் தான் சொல்லணும். அவ்வளோ அழகான ஒரு ஊருங்க தென்காசி. கண்டிப்பாக எல்லோரும் போய் பார்க்க வேண்டிய ஒரு ஊர். அது ஒரு மினி ஸ்வர்க்கம்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லா இடமுமே பசுமையாக. இங்கே பாருங்கள், போகிற வழியில் நிறையா விவசாய நிலங்களில் இந்த மாதிரி பூவெல்லாம் விவசாயம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற இந்த மேக்கரை அடவிநயனார் டேமையும் இந்த ப்ரைவேட் ஃபால்ஸையும் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.